Hi friends, selera ini kini nalar kengla. Ini kita nama Shiji Tamil channel. Nama kita pakai kudi video ni. Nama year kan ini nama kita community double. Orang post reporter. Dalam shorts related ada. Ida di question sini ada kekas. Sana narae biru ada kreator kengla. So overall kita nama konyang question sini ada cover pernah. Enak narae question sini kedu. First question anda pati na Shiva bring orang kreator kengla. Aka shorts video la copyright song anda use pernah problem arman kreator kengla. Copyright song anda use pernah problem arlam. Aduk apam mutteraya Kings Media anda kreator kengla. Shorts video watch apa sad agam mana. Ida question narae biru ada kreator kengla. Ini anda patinga na, kunci wajah wajah anda ada agam, kunci anda ada akadi. Ini na, ipar amor shorts video na, mandu portal me, nama ku anda, anda views kadek kerana kungul kana analytics la kudutur pangga. Kunci anda patinga na, nama ku browse feature mula mandirikam, kunci anda search mula mandirikam, illa abdi na channel page mula mandirikam. So, adale ellam nama ku shorts la anda views mandirudna, anda wajah wajah anda edit pangga. An adi anda patinga na, shorts feed lerdna nama ku anda wajah wajah mandirudna, anda wajah wajah anda edit kamaatangga. So, orang ku normal video ku wara ku wajah wajah wara talam, kunci wajah wajah anda nama ku anda kadekum. Aduk apam, Amy Spicy Tamil kitchen ni kater kanga, orang rendu bunu question set kater kanga. Shorts video orang 3000 malah views pora diilla, abdin kater kanga. Enna, ipo anda patin, nama orang video potom boleh, anda video bandu, nalla interesting ayer ni sabdi na, makluk pudi kira damari. Ipo elam patin, na entertainment kater report ada nalla pudi kide, anda mari irukum boleh matton da skipperi kama fulla papanga. Illa na kunci nena patri skipperi de poiruanga. So enna pernah di YouTube abdi na. Nari beberapa kondo pun, nama lor video apa sahaja kondo kami kirim. Apri kami kira, nala orang lor kan, nama views sonda baram. Anak aduk apam kuda, anak makal band, anak video band, fulla pakala. Kunci patri orang skipan itu porang kabinna. Ila nana skipan pakarang kabinna. Aduk apam a YouTube band, anak video apa kami kira. Aduk orang nama lor anak view band pada nana stop baram. Aduk dah. Aduk apam. Ievlo views vanda, idhla vandu rupees swaram abdin vandu kater kengya. Idhla vandu pating na, nama kanda correcta intena da views abdin vandu sollala. Analam, oru lechchittu kamalala views vandu pokum boda, nama kupana vandu kadekide. Idha apply panan man abdin kater kengya. Ama nama kundu shorts funduk nama kundu eligible anona, nama kundu notification maram bandis abdin na, nama kundu apply vandu panikano. Aduk apam basic information vandu kater kengya. Aka shorts la monetization kadekimana kadekum. Adadu pating na, nama kundu poda kudide copyright la millama, nama nama podum boda correcta nama kundu watch swasa nama reach panitona, nama kundu monetization vandu kadekum. அதுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா சேலை ஈஸி மேக்ஸ் வந்து கேட்டிருக்காங்க ஹவ் டு அப்லோட் ஷார்ட்ஸ் வீடியோ இன் லேப்டாப் அப்படினு கேட்டிருக்காங்க பொதுவா வந்து பாத்தீங்கன்னா இந்த ஷார்ட்ஸ் அப்படிங்கறது நமக்கு வந்து YouTube ஆப்புக்காக கொடுத்த ஒரு விஷயம்தான் ஆனாலுமே நம்ம வந்து ஒரு லேப்டாப் அல்லது PC ல வந்து நம்ம வந்து வீடியோ அப்லோட் பண்ணும்போது இந்த மாதிரி போர்ட்ரேட் மோட்ல இருக்கக்கூடிய வீடியோவை below 60 செகண்ட்க்கு கீழே இருந்துச்சு அப்படினா நமக்கு வந்து ஷார்ட்ஸ்ல வந்து வந்துரும் அதுக்கு அப்புறம் மறுபடியும் அவங்க கேட்டிருக்காங்க நான் வந்து மொபைல்ல வந்து ஷார்ட்ஸ் வீடியோ அப்லோட் பண்ணேன் பட் ஷார்ட்ஸ் பேஜ்ல அந்த வீடியோ வரல எப்படி ஷார்ட்ஸ் பேஜ்ல வீடியோ வர வைக்கணும்னு கேட்டிருக்காங்க நீங்க கரெக்ட்டா போர்ட்ரேட் மோட்ல below 60 செகண்ட்ல ஹேஷ்டேக் வந்து ஷார்ட்ஸ் கொடுத்து போடுறீங்கனா கட்டாயமா வந்திருக்கும் நீங்க ஏதாவது ஒரு மிஸ்டேக் பண்ணியிருந்திருக்கலாம் அதனால வராம இருந்திருக்கலாம் அதுக்கு அப்புறம் オリジナル தமிழ் அண்டக் வந்து கேட்டிருக்காங்க அக்க ஷார்ட்ஸ் போட்டா 0% வாட்சவர்ஸ் வராது அப்படினு கேட்டிருக்காங்க இல்ல வாட்சவர்ஸ் வரும் நான் ஃபர்ஸ்டே சொல்லிட்டேன் அப்புறம் முடிஞ்சா கண்டுபிடி கேட்டிருக்காங்க how to get more income in shorts னு நிறைய வியூஸ் போனா நிறைய இன்கம் வந்து கிடைக்கும் அதுக்கு அப்புறம் மேகா ராஜேஷ் வந்து கேட்டிருக்காங்க अदर சேனல் ஷார்ட்ஸோட மியூзик யூஸ் பண்ணலாமா கேட்டிருக்காங்க யூஸ் பண்ணலாம் நமக்கு YouTubeல ஒரு ஆப்ஷன் கொடுத்திருக்காங்க கிரியேட் அப்படிங்கற ஒரு ஆப்ஷன் நம்ம ஏற்கனவே வீடியோ வந்து போட்டுறோம் ஷார்ட்ஸ் रिलेटेड ஒரு பிளேலிஸ்ட் வச்சிருக்கேன் அதுல வந்து டீடைலா போட்டுருப்பேன் கிரியேட் வந்து எப்படி யூஸ் பண்றதுன்னு அதுல சொல்லிருப்பேன் அதுக்கு அப்புறம் தமிழ்ஒலி அஸ்ட்ரோ ஸ்பிரிட் வந்து கேட்டிருக்காங்க வணக்கம் மேடம் ஷார்ட்ஸ் வீடியோக்கள் எத்தனை நிமிடம் வரை அதிகப்படியாக இருக்கலாம்னு அதிகப்படியா பாத்தீங்கன்னா 60 செகண்ட் ஆனாலுமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஒரு 59 செகண்ட் வந்து எடுக்கிறது கரெக்டா இருக்கும் என்னன்னா சில நேரங்கள்ல நம்ம 59 நினைச்சு எடுத்துருவோம் சாரி 60 செகண்ட் அப்படி நினைச்சுருவோம் பட் அது 1 மினிட் ஆயிடுச்சு அப்படினா அது ஷார்ட்ஸ்ல வராது நார்மல் வீடியோவா போயிடும் சோ அதனால நம்ம ஒரு 59 செகண்ட் வந்து வெச்சுக்கலாம் அதுக்கு அப்புறம் இதனை வந்து லேண்ட்ஸ்கேப்பில் தயாரித்தால் அது ஷார்ட்ஸாக ஏற்படுமானு ஏற்படாது இங்க அதாவது மொபைல்ல வந்து இந்த மாதிரி லேண்ட்ஸ்கேப்பில் வச்சு போட்டீங்கன்னா ஷார்ட்ஸ்ல வராது அடுத்த क्वेश्चन மை ஃபேரி ஆண்டோ கேட்டிருக்காங்க how to increase the views of shorts னு அதாவது மக்களுக்கு பிடிக்கிறது இப்போ லேட்டஸ்டா வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்டர்டெயின்மென்ட் கேட்டகரி அல்லது இன்ஃபர்மேஷன் இந்த ரெண்டுல ஏதாவது ஒன்னு போட்டானா நமக்கு நிறைய வியூஸ் வந்து வரும் அதுக்கு அப்புறம் தெய்வீக பூஜைகள் வந்து கேட்டிருக்காங்க ஷார்ட்ஸ் வீடியோ எவ்வளவு வியூஸ் வந்தால் மானிட்டைசேஷன் கிடைக்கும் அதாவது வியூஸ் இல்ல நமக்கு வாட்சர்ஸ் வந்து 4000 வந்துட்டனாலே நமக்கு கிடைக்கும் அதுக்கு அப்புறம் தாஜு நேஷா கேட்டிருக்காங்க மானிட்டைசேஷன் ஆன பிறகு ஷார்ட்ஸ் வீடியோல காப்பிரைட் வந்தால் ப்ராப்ளம் வருமானு வரலாம் எப்பவுமே யூடியூப் பொறுத்தவரைல பாத்தீங்கன்னா எந்த டைம் வேணாலும் காப்பிரைட் நம்ம கண்டென்ட் மெட்டீரியல் யூஸ் பண்ணிருந்தோம்னா எனி டைம் ப்ராப்ளம் வரலாம் டேக் எப்படி ஷார்ட்ஸ்க்கு கொடுக்கணும் எவ்வளவு ஆட் பண்ணணும் அப்படினு வந்து கேட்டிருக்கீங்க அதாவது நீங்க நார்மலா வீடியோ ஷார்ட்ஸ் போடுறது மாதிரி போட்டுட்டு அதுக்கு அப்புறமா எடிட்ல போயிடு நீங்க டேக் வந்து கொடுத்துக்கலாம் அதுக்கு அப்புறம் ஆசிப் முகமது கேட்டிருக்காங்க நான் ஒரு ஸ்ரீலங்கா யூடியூபர் சோ எனக்கு ஷார்ட்ஸ் ஃபண்ட் கிடைக்குமானு கேட்டிருக்காங்க கட்டாயம் ஆன்சர் பண்ணுங்க சிஸ்டர்னு சொல்லிருக்காங்க இப்போதைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஸ்ரீலங்கா வந்து அந்த லிஸ்ட்ல வந்து இல்ல பட் யூடியூப்ல என்ன சொல்லிருக்காங்கன்னா இன்னும் நிறைய கண்ட்ரி வந்து ஆட் பண்ணுவாங்கன்னு சொல்லிருக்காங்க சோ அப்படி ஆட் பண்ணும்போது உங்களுக்கும் கிடைக்கும் அப்புறம் கேர்ள் ஆஃப் ஃபெய்த் சுமோ ராக் கேட்டிருக்காங்க
How to put thumbnail for shorts? Shorts வந்து upload பண்ணும்போது thumbnail பண்ண முடியாது பட் அதுக்கு அப்புறம் நீங்க எடிட்ல போயிடு கஸ்டம் thumbnail நம்ம செட் பண்ணுவோம்ல அந்த மாதிரி நீங்க வந்து பண்ணிக்கலாம் ஆனா அப்படி பண்ணாலுமே உங்களுக்கு வந்து ஷார்ட்ஸ் ஃபீட்ல வந்து thumbnail வந்து ஷோ ஆகாது நார்மலா வந்து பாத்தீங்கன்னா ப்ரௌஸ் ஃபீச்சர்ல எல்லாம் வந்து ப்ளே ஆகும்போது thumbnail வந்து ஷோ ஆகும் பட் அதே வந்து பாத்தீங்கன்னா ஷார்ட்ஸ் ஃபீட்ல ப்ளே ஆகும்போது ஷோ ஆகாது ஹோம் ஸ்டைல் சேனல் கேட்டிருக்காங்க ஷார்ட்ஸ் வீடியோக்கு எவ்வளவு வியூஸ் கிடைத்தால் மானிட்டைசேஷன் கிடைக்கும் அது வியூஸ் வச்சு கிடையாது நமக்கு வாட்சர்ஸ் வந்துட்டு அப்படினாலே கிடைக்கும் அப்புறம் எல் ஷாதி எம்ஜே கிரியேஷன் கேட்டிருக்காங்க என்னுடைய கேள்வி ஷார்ட்ஸ் போட்டால் என்ன யூஸ் அப்படின்னு கேட்டிருக்காங்க நல்ல ஒரு கேள்விதான் எல்லாருக்கும் தெரிஞ்சது என்னன்னா நமக்கு ஷார்ட்ஸ் ஃபண்ட் கிடைக்கும் அப்படிங்கிறது பட் அது எல்லாருக்கும் கிடைக்கிறது இல்லை அதிகமான யூஸ் பண்ணால் கிடைக்கும் ஆனால் எல்லாருக்கும் கிடைக்கிறது அப்படின்னா சப்ஸ்கிரைபர் அப்படிங்கிறது கட்டாயமாக கிடைக்கும் அதுதான் மெயினாக வந்து நிறைய பேர் வந்து ஷார்ட்ஸ் போடுறதுக்கு ஒரு காரணம் அதுக்கப்புறமா குக் வித் புவனஸ்ரீ கேட்டிருக்காங்க ஷார்ட்ஸ் வீடியோ ஃபுல் சாங் வர மாட்டேது சிஸ்டர் ஒய் திஸ் ப்ராப்ளம் ஷார்ட்ஸ் வீடியோ எப்படி எடிட் பண்ணணும்னு சொல்லுங்கன்னு கேட்டிருக்காங்க உங்களுக்கு ஃபுல் சாங் வந்து நீங்கள் டைரெக்டாக போட்டிங்கன்னா வராது 15 செகண்டா 16 செகண்ட் அவ்வளோதான் வரும் மற்றபடி வந்து வராது அதுக்கப்புறம் வந்து நீங்கள் வீடியோ போ உங்களோட வீடியோ லென்த்தாக இருந்தால் கூட உங்களுக்கு வந்து அது வந்து மியூசிக் இல்லாமல் தான் ப்ளே ஆகும் அதே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபஸ்ட்டு ரெடி பண்ணி வச்சு போட்டதுன்னா போட்டுக்கலாம் அப்புறம் எம்ஜி இயற்கை உலகம் கேட்டிருக்காங்க என்னுடைய கேள்வி ஷார்ட்ஸ் போடுறது நமக்கு என்ன பயன்கள் முதலே சொல்லிட்டேன் சிஸ்டர் அப்புறம் ஜிங்கிரி கேட்டிருக்காங்க ஹாய் மேடம் நான் இதுவரை 20க்கு மேலே ஷார்ட்ஸ் போட்டிருக்கேன் ஆனால் ரெண்டு மட்டுமே 150 போயிருக்கும் மீதி எல்லாம் 100க்கு கீழே தான் வியூஸ் போயிருக்கு ஷார்ட்ஸ் வியூஸ் போக என்ன செய்யணும் ஷார்ட்ஸ் வியூஸ் போகணும்னா மக்கள் வந்து உட்காந்து நம்மளோட வீடியோ பார்க்கணும் அவ்வளோ ஜாலியாக இருந்தால் மட்டும்தான் நமக்கு வந்து வியூஸ் வந்து போகும் அதுக்கப்புறம் ரிஃப்னி முகமது கேட்டிருக்காங்க ஷிஜி ஆண்டி வேறவங்கட ஆடியோவை டவுன்லோட் பண்ணி கைன் மாஸ்டர் எடிட்டரில் எடிட் பண்ணி ஷார்ட்ஸ் வீடியோ ஆடுறதுக்குள்ளே இல்லையா இன்னமும் கேட்டிருக்கீங்க எனக்கு உங்களோட கொஸ்டின் சரியாக புரியல நீங்கள் அடுத்தவங்களோட ஆடியோ யூஸ் பண்ணலாம்னு கேட்டுருக்கீங்களோ அப்படின்னா நீங்கள் டேரெக்டாக அந்த க்ரியேட் ஆப்ஷன் யூஸ் பண்ணி நீங்கள் வந்து பண்ணிக்கலாம் நம்ம ஆல்ரெடி வீடியோ வந்து போட்டிருக்கோம் அதுக்கு சிங்கார வேலன் கேட்டிருக்காங்க நார்மல் வீடியோவில் மியூசிக் ஆர் எனி ரிலேட்டட் வீடியோஸ் காப்பிரைட் வந்தால் மியூசிக் ரிமூவ் ஆர் மியூட் போட முடியும் காப்பிரைட்டை ரிமூவ் பண்ணிடலாம் பட் ஷார்ட்ஸில் மியூசிக் யூஸ் பண்ணும்போது காப்பிரைட் வந்தால் ரிமூவ் பண்ண முடியுமா சிஸ்டர் அப்படின்னு கேட்டிருக்காங்க ரிமூவ் பண்ணலாம் அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம ஷார்ட்ஸ் போட்டாலுமே நீங்கள் அந்த க்ரோம்லெலாம் போய் பார்க்கும்போது உங்களுக்கு அந்த நார்மல் வீடியோ செக்ஷனில் அதுவுமே இருக்கும் ஸோ எடிட் ஆப்ஷன் அங்கேயும் இருக்கு நீங்கள் என்னென்ன எடிட் பண்ணணும் எல்லாம் எடிட் பண்ணிக்கலாம் அதுக்கப்புறம் 399 சாரீ வந்து கேட்டிருக்காங்க 8K 3K வியூஸ் ஷார்ட்ஸ் பண்ணிட்டு கிடைக்குமா அப்படின்னு கேட்டிருக்காங்க அது கிடைக்கிறது கஷ்டம் சிஸ்டர் அதுக்கப்புறம் விக்னேஷ் விக்கி கேட்டிருக்காங்க 1 மந்தில் போஸ்ட் பண்ணுற எல்லா ஷார்ட்ஸுக்கும் ஃபண்டு கிடைக்குமா எனி ஒன் வீடியோ சூஸ் பண்ணுவாங்களா அப்படின்னு அதாவது நம்ம வந்து கரெக்டாக இத்தனை வீடியோ அப்படின்னு சொல்ல முடியாது நம்மளுக்கு கிடைக்க அந்த வியூஸ் போகிறத பொறுத்து அவங்க வந்து சூஸ் பண்ணுவாங்க அடுத்த கேள்வி வந்து அடுப்பங்கரை சமையல் கேட்டிருக்காங்க சிஸ்டர் நம்ம 5 நிமிடம் போட்ட ஒரு சமையலை கட் செய்து 1 நிமிட வீடியோவாக போடலாமா சிஸ்டர் ஷார்ட்ஸ் ஃபார்மில் இல்லாமல் எப்பவும் போல் வீடியோ போடுற மாதிரி டைம் மட்டும் கம்மியாக போடலாமா அப்படின்னு வந்து கேட்டிருக்கீங்க அதாவது பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் ஒன்ஸ் ஒரு வீடியோ நம்ம அப்லோட் பண்ணிட்டோம்னா சேம் வீடியோவை நம்ம மறுபடியும் வந்து போட்டோம்னா ரீயூஸ் கண்ட் ப்ராப்ளம் வர சான்ஸ் இருக்குது ஆனாலும் ஒரு சில பேர் வந்து பண்ண பார்த்தீங்கன்னா அவங்க நல்ல ஒரு சில ட்ரிக்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணி எடிட் பண்ணி போடுவாங்க ஸோ ரிஸ்க் எடுத்து பண்ணுறதுனா பண்ணிக்கலாம் பட் வந்து ப்ராப்ளமே வராது அப்படின்னு கேட்டிங்கன்னா ப்ராப்ளம் வரதுக்கும் வாய்ப்புகள் வந்து இருக்குது ரீயூஸ் கண்டன் அப்படிங்கிற ஒரு பிரச்சனை இருக்கிறதுனால அதுக்கப்புறம் ESH கிரியேஷன்ஸ் கேட்டிருக்காங்க ஆர்டினரி வீடியோவை விட ஷார்ட்ஸ் கொஞ்சம் வியூஸ் கிடைக்குது பட் அது வாட்ச் அவர்ஸில் ஆட் ஆகுமான்னு கேட்டிருக்கீங்க வாட்ச் அவர்ஸ் பற்றி நம்ம ஃபஸ்ட்டே சொல்லிட்டோம் பாலகீதம் தமிழ் வந்து கேட்டிருக்காங்க விச் இஸ் பெஸ்ட் 15 செகண்ட் 30 செகண்ட் ஆர் 59 செகண்ட் அப்படின்னு கேட்டிருக்காங்க நம்மளோட கண்டத்தை பொறுத்தது நீங்கள் என்டர்டைன்மெண்ட்டாக கொடுக்குறீங்க அப்படின்னா 59 செகண்ட் இருந்தால் கூட மக்கள் பார்ப்பாங்க இல்லைனா நம்ம ஷார்ட்டாக போடுறதே நல்லது ஏன்னா கொஞ்சம்னு சொல்லும்போது அட்லீஸ்ட் கொஞ்சமாக அது பார்ப்பாங்க இல்லை அதனால தான் ஆனால் இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா மானிட்டைசேஷன் வந்து கிடச்ச ஒரு சேனல் அப்படின்னா 30 செகண்டுக்கு மேலே இருக்கும்போது நமக்கு அட்லீஸ்ட் ஒரு நார்மல் ப்ரோஸ் ஃபீச்சரில் அந்த வீடியோ ப்ளே ஆகும்போது கூட நமக்கு ஆட்ஸ் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது ரெவன்யூ கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அடுத்தது வந்து ஆர்கேபி ரங்கோலி கேட்டிருக்காங்க ஹை சிஸ்டர் ஷார்ட்ஸ் வீடியோ அண்ட் நார்மல் வீடியோ எந்த டைமில் அப்லோட் பண்ணலாம் ரெகுலர் டைம்லேயே ஷார்ட்ஸும் அப்லோட் பண்ணலாம் அப்படின்னு கேட்டிருக்கீங்க ஆமாம் நம்மளோட வியூவர்ஸ் வந்து ஆன்லைன் இருக்கிற டைமில் போட்டோன்னா கொஞ்சம் கூட நல்லது அதுக்காக நோட்டிஃபிகேஷன் எல்லாம் அவங்களுக்கு போகாது பட் இருந்தாலும் ப்ரோஸ் ஃபியூச்சரில் வரும்போது அவங்க பார்க்கலாம் இல்லை ஸோ அதுக்காக தான் வின் கேமர் கேட்டிருக்காங்க ஒய் சம் வீடியோ லெஸ் தென் 15 செகண்ட் இஸ் நாட் கம்மிங் எஸ் ஷார்ட்ஸ் அதாவது நீங்கள் போர்ட்ரேட் மோடில் அதாவது மொபைல் இந்த மாதிரி வச்சுட்டு நீங்கள் வந்து 59 செகண்டில் வீடியோ போட்டு ஹேஷ்டாக் ஷார்ட்ஸ் கொடுத்தீங்கன்னா கரெக்டாக வந்து வந்துடும் அப்புறம் காமெடி டைம் ஷார்ட் கேட்டிருக்காங்க ஹாய் அக்கா வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் வீடியோவை மட்டும் ஷார்ட்ஸ் கண்டென்ட்ல போடலாமா அப்படின்னு கேட்டிருக்காங்க வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் அப்படின்னு சொல்லும்போது மியூசிக் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வேறு ஏதாவது ஒரு மியூசிக் வந்து போட்டிருப்பீங்க அப்புறம் வீடியோ கிளிப் கூட வேறு ஏதாவது போடுவீங்க ஸோ அந்த மாதிரி போடும்போது நமக்கு வந்து அதில் எக்ஸ்ட்ரா வேல்யூ இருக்காது ஸோ அந்த மாதிரி உள்ளது வந்து ரொம்ப சான்ஸ் கம்மி நமக்கு அதனால் வந்து பெனிஃபிட் அப்படிங்கிறது திரும்பவும் கேட்டிருக்காங்க ஹாய் சிஸ்டர் ஸ்டேட்டஸ் வீடியோக்கு ஃபோட்டோ யூஸ் பண்ணால் எனி ப்ராப்ளம் வருமானு கேட்டிருக்காங்க காப்பிரைட் ஃப்ரீனா ஓகே பட் இருந்தாலும் நம்ம நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட எக்ஸ்ட்ரா வேல்யூ அந்த வீடியோவில் இருந்தால் தான் நமக்கு யூடியூப்பில் வேல்யூ வந்து இருக்குது அதுக்கப்புறம் ராக்கஸ் தமிழ் பசங்க வந்து கேட்டிருக்காங்க ஹலோ சிஸ்டர் மை பிக்கஸ்ட் டவுட் நான் போயிட்டு இருக்கிற வீடியோ மேக்ஸிமம் காப்பிரைட் கிளைம்னு இருக்குது ஸோ மை சேனலுக்கு காப்பிரைட் ஆகியிருக்குமா சேனலுக்கு அப்படின்னு காப்பிரைட் ஆகாது நம்மளோட வீடியோவுக்கு தான் ஆகும்
Then my total videos 47. That's corporate content matter 26 video. That's why channel block ஆக மாட்டேங்கிறாங்க. Block ஆகணும் சொல்ல முடியாது. பட் வந்து monetization வந்து அப்ளை பண்ணும்போது நிறைய claim இருக்கு அப்படினா நமக்கு வந்து monetization கிடைக்கிறது கஷ்டம். அப்புறம் என்ன கேட்டிருக்காங்கன்னா எனக்கு யூடியூப்ல இருந்து 3 டைம் ஜிமெயிலுக்கு மெசேஜ் வந்திருக்கு கார்பரேட் கிளைம் யுவர் வீடியோ ஹஸ் பீன் பிளாக்ட் ஆமா அந்த பர்టిక్యులர் வீடியோ தான் பிளாக் பண்ணுவாங்க டோட்டலா அந்த மாதிரி வந்து கிடையாது உங்களுக்கு வந்து அதே மாதிரி அவங்க என்ன கேட்டிருக்காங்கன்னா கார்பரேட் ஸ்ட்ரைக் வந்திருக்குமா அந்த மாதிரி கேக்குறாங்க உங்களுக்கு கார்பரேட் ஸ்ட்ரைக் வந்தா உங்களுக்கு மெயில் வரும் அதே மாதிரி உங்களோட டாஷ்போர்ட்ல நீங்க வந்து செக் பண்ணி அப்புறம் ஷான்வி விஜய் டிஎன்டி கேட்டிருக்காங்க ஷார்ட்ஸ் வீடியோ எப்படி காப்பிரைட் கிளைம் வராம அப்லோட் பண்றது அப்படினு சொல்லிருக்காங்க अदर அப்லோட் பண்றாங்களே எப்படி காப்பிரைட் கிளைம் வராதான்னு கேட்டிருக்காங்க நீங்களுமே காப்பிரைட் கண்டென்ட் இல்லாத மெட்டீரியல் வந்து யூஸ் பண்ணீங்கனா உங்களுக்கும் காப்பிரைட் ப்ராப்ளம் எதுவுமே வராது சஞ்சய் நானும் கேட்டிருக்காங்க யூடியூபுக்கு ஷார்ட்ஸ் போடுறதா ஆர் நார்மல் வீடியோ போடுறது எது நல்லதுன்னு கேட்டிருக்கீங்க லாங் டர்மா நம்ம யோசிச்சு சேனலை கொஞ்சமா அந்த மாதிரி க்ரோ பண்ணி போறதுக்கு நம்ம நார்மல் வீடியோ பெஸ்ட் பட் நமக்கு வந்து சீக்கிரமா ஒரு ரீச் கிடைக்கணும் அப்படினா ஷார்ட்ஸ் வீடியோ கூட போட்டுக்கலாம் நிறைய ஷார்ட்ஸ் போடுறீங்கனா தனியா ஒரு சேனல் கிரியேட் பண்ணி கூட போட்டுக்கலாம் ஹோம் குயின் ட்ரிக்ஸ் வந்து கேட்டிருக்காங்க யூடியூப்ல ஷார்ட்ஸ் போடாமலேயே டெவலப்மென்ட் ஆக முடியுமா இல்ல ஷார்ட்ஸ் போட்டாதான் ரீச் ஆக முடியுமான்னு ஷார்ட்ஸ் போடாமலே நம்ம ரீச் வந்து ஆக முடியும் நம்ம ஏற்கனவே வீடியோஸ் நிறைய போட்டுறோம் சேனல் growth tips அப்படின ஒரு பிளேலிஸ்ட் இருக்கு அதை செக் பண்ணி பாத்துக்கோங்க சிஸ்டர் மைண்ட் ப்ளோயிங் வெல்லூர் வந்து கேட்டிருக்காங்க ஷார்ட்ஸ் போட்டா அமௌண்ட் வருமா how many views how much amount ஷார்ட்ஸ் போட்டீங்கன்னா நிறைய views போச்சுனா அமௌண்ட் வந்து கிடைக்கும் அப்புறம் பெனின் குரல் கேட்டிருக்காங்க எல்லாரும் ஷார்ட்ஸ் வீடியோ பத்தி நிறைய கேட்டிருக்காங்க ஆனா எனக்கு ஷார்ட் ஆப்ஷன் காமிக்கவே இல்ல என்ன பண்றதுன்னு கேட்டிருக்காங்க கஷ்டம் ஒண்ணுமே ப்ராப்ளம் இல்ல ஷார்ட்ஸ் உங்களுக்கு ஆப்ஷன் இல்லட்டா கூட நீ வந்து உங்களோட மொபைல்ல வந்து இந்த மாதிரி வச்சு வீடியோ எடுத்துக்கோங்க எடுத்துட்டு அதாவது போர்ட்ரேட் மோட் அப்படினு சொல்வோம் below 60 செகண்ட் வச்சிட்டு அதுல நீங்க ஹேஷ்டேக் வந்து ஷார்ட்ஸ் போட்டு கொடுத்தீங்கனா உங்களுக்கு வந்து அது ஷார்ட்ஸா வந்து அப்லோட் ஆயிடும் சோ ப்ராப்ளம் இல்ல அப்புறம் சௌந்தர்யா சி கேட்டிருக்காங்க ஷார்ட்ஸ் வீடியோல மூவி சாங் யூஸ் பண்றாங்க காப்பிரைட் ப்ராப்ளம் வராதான்னு கேட்டிருக்கீங்க ஆக்சுவலி பாத்தீங்கனா யூடியூப்லயே அந்த ஷார்ட்ஸ் மியூசிக்னு ஒன்னு தனியா கொடுத்திருக்காங்க அதுல இருக்கக்கூடியதை யூஸ் பண்ணலாம் ஆனா ஒரு சில ஃப்ரெண்ட்ஸ் என்ன சொல்றாங்கன்னா சம்டைம்ஸ் அப்படி யூஸ் பண்ணும்போது நமக்கு கிளைம் வருதுன்னு சொல்றாங்க சோ அதுக்கு நம்ம எதுவும் பண்ண முடியாது அதுக்கு அப்புறமா வந்து பாத்தீங்கன்னா இன்னும் ஒரு சில பேர் என்ன பண்ணலாம்னா அவங்க வந்து மியூசிக் வந்து லைசென்ஸ் பே பண்ணி அந்த மாதிரி வாங்கி கூட யூஸ் பண்ணலாம் இன்னும் ஒரு சில பேர் வந்து அவங்க ஒரு சில ட்ரிக்ஸ் வந்து யூஸ் பண்ணி கூட பண்ணலாம் அதுக்கு அப்புறம் விக்டர் சாமுவேல் கேட்டிருக்காங்க ஹாய் சிஸ்டர் ஷார்ட்ஸ் வீடியோ 24 போட்டிருக்கேன் 2 வீடியோ வந்து 2K இருக்கு மானிட்டைசேஷன் ஆயிருந்தா தான் ஃபண்ட் வருமானு இல்ல மானிட்டைசேஷனுக்கு எதுக்கும் சம்பந்தமே கிடையாது ஆனாலும் 2K வியூஸ்க்கு நமக்கு வந்து கிடைக்காது நமக்கு ஒரு லட்சக்கணக்கில் வியூஸ் போனால் கிடைக்கும் அப்புறம் மை ஹோம் மினிஸ்டர்ஸ் சேனல் தமிழ் வந்து கேட்டிருக்காங்க 1000 சப்ஸ்கிரைபர் வராதனால ஷார்ட்ஸ் வீடியோ 6 வீடியோக்கு மேலே வரல ஷார்ட்ஸ் வீடியோ போட முடியலன்னு 1000 சப்ஸ்கிரைபருக்கும் ஷார்ட்ஸுக்கும் சம்மந்தமே கிடையாது வேற ஏதாவது இஷ்யூ இருக்கா நீங்கள் செக் பண்ணி பார்த்து கரெக்டாக போட்டுக்கோங்க ஜேகே தமிழன் கேரளா லாட்டரி கேட்டிருக்காங்க சிஸ்டர் ஷார்ட்ஸுக்கு தனியாக ஒரு சேனல் ஓப்பன் பண்ணி வீடியோ போடணுமா இல்லை ஆல்ரெடி இருக்கிற சேனலில் ஷார்ட்ஸ் வீடியோ போடலாமான்னு நீங்கள் வந்து கொஞ்சம் ஷார்ட்ஸ் தான் போடுறீங்கன்னா இருக்கிற சேனலே போட்டுக்கலாம் இல்லை நிறைய நீங்கள் ஷார்ட்ஸ் தான் போடுவீங்கன்னா அதுக்கு தனியாக ஒரு சேனல் கிரியேட் பண்ணி போடுறது சூப்பராக இருக்கும் VEEJ777 கேட்டிருக்காங்க ஷார்ட்ஸ் வீடியோ இன்க்ரீஸ் பண்ண ஏதாச்சும் ட்ரிக்ஸ் கேட்டிருக்காங்க வியூஸ் வந்து அதாவது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் எல்லாமே என்டர்டைன்மெண்ட் அல்லது இன்ஃபர்மேஷன் இது ரெண்டுக்கும் தான் ஷார்ட்ஸில் ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க மற்றபடி பொறுமையாக அதாவது டக்கு டக்குன்னு பார்த்துட்டு போகிறதுல வேறு எதுக்கும் டைம் ஸ்பெண்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க ஸோ நீங்கள் வந்து நல்லா அவங்கள என்ஜாய் பண்ண வைக்கிறது மாதிரி சிரிக்க வைக்கிறது மாதிரி என்டர்டைன்மெண்ட் கேட்டகரியில் போட்டிங்கன்னா நல்ல வியூஸ் வந்து கிடைக்கும் அல்லது இன்ஃபர்மேஷன் கொடுத்தாலும் பார்ப்பாங்க அப்புறமா மிஸ்டர் நூக் டாக் கேமிங் கேட்டிருக்காங்க அக்கா ஷார்ட்ஸ் எடிட் பண்ணிட்டேன் பட் கிரியேட்டட் ஷார்ட்ல போய் எடிட்டட் வீடியோ செலக்ட் பண்ணி மியூசிக் வைக்கும்போது அது சாங்ஸ் ஓன்லி 25 செகண்ட் தான் வருது அப்படின்னு கேட்டிருக்காங்க அதாவது பார்த்தீங்கன்னா நீங்கள் ஷார்ட்ஸ் மியூசிக் வந்து யூஸ் பண்ணுறது அப்படின்னா ஒரு 15 அல்லது 16 செகண்ட் மட்டும் தான் யூஸ் பண்ண முடியும் வேற மியூசிக் வந்து யூஸ் பண்ணி போட்டதாக இருந்தால் மட்டும்தான் 60 செகண்டில் வந்து பண்ண முடியும் அஃப்ரின் வந்து கேட்டிருக்காங்க லேப்டாப்பில் எப்படி அப்லோட் செய்வதுன்னு நம்ம முதலே சொல்லிட்டோம் இன்மையில் தமிழ் வாக்ஸ் வந்து கேட்டிருக்காங்க ஹாய் சிஸ்டர் ஷார்ட்ஸ் வீடியோ வாட்ச் அவர் ஆட் ஆகுமா வியூஸ் ஆட் ஆகுமான்லாம் கேட்டிருக்கீங்க வாட்ச் அவர்ஸ் பற்றி முதலே சொல்லிட்டேன் வியூஸ் வந்து டோட்டல் வியூஸில் இருக்கும் காப்பிரைட் வருமானு கேட்டிருக்கீங்க காப்பிரைட் மெட்டீரியல் யூஸ் பண்ணால் காப்பிரைட் வரும் பெர் டே எத்தனை ஷார்ட்ஸ் வீடியோ போடலான்னு கேட்டிருக்கீங்க 1 or 2 போடுறதே ஓகேன்னு நினைக்கிறேன் ஷார்ட்ஸில் அப்லோட் பண்ணுற வீடியோ நார்மலில் அப்லோட் பண்ணலாம்னு கேட்டிருக்கீங்க அப்படி பண்ணால் நமக்கு ரீயூஸ் கண்டர் ப்ராப்ளம் வர சான்ஸ் இருக்குது பட் ஒரு சில பேர் வந்து ரிஸ்க் எடுத்து எடிட் பண்ணி பண்ணுறாங்க ஸோ ஓன் ரிஸ்கில் பண்ணுறதுன்னா பண்ணிக்கலாம் அப்புறம் வந்து சுபஸ்ரீ தவக்குமார் கேட்டிருக்காங்க வணக்கம் சிஸ்டர் ஆல்ரெடி யூடியூப்ல அப்லோட் பண்ண வீடியோவை மறுபடியும் டவுன்லோட் பண்ணி அதை ஷார்ட்ஸ் வீடியோலாம் போடலாமான்னு கேட்குறாங்க இது வந்து பார்த்தீங்கன்னா இது நான் முதல்ல சொன்னதும் யூடியூப்ல நமக்கு வந்து ரீயூஸ்டு கண்டென்ட் அப்படிங்கிற ஒரு ப்ராப்ளம் இருக்கிறதுனால இது மாதிரி போடுறது நம்ம தவிர்க்கிறது நல்லது ஆனாலும் ஒரு சில ஃப்ரெண்ட்ஸ் வந்து போடுறாங்க அவங்களோட ஓன் ரிஸ்கில் கொஞ்சம் எடிட்டிங்கில் கொஞ்சம் கரெக்டாக பண்ணி பண்ணுறாங்க ஸோ நீங்களும் அந்த மாதிரி ஓன் ரிஸ்கில் பண்ணுறதுன்னா பண்ணிக்கலாம் மற்றபடி நம்ம தவிர்க்கிறது நல்லது என் இனிய உலகம் கேட்டிருக்காங்க ஷார்ட்ஸ் போட்டால் ரெவன்யூ வருமானு கேட்டிருக்காங்க மானிட்டைசேஷன் எனேபிளான சேனல்னா உங்களுக்கு ப்ரௌஸ் ஃபீச்சரில் சர்ச்சில் எல்லாம் வந்து பார்க்கும்போது அந்த ரெவன்யூ வந்து வரும்
தமிம் அன்சாரி வந்து கேட்டிருக்காங்க ஷார்ட்ஸுக்கு ஒரு வீடியோக்கு எவ்வளோ இன்கம் வரும்னு. அப்படி நம்ம கரெக்டாக இத்தனை வியூஸ்க்கு இத்தனை இன்கம் அந்த மாதிரி வந்து கிடையாது, $100 $10,000 வரை நமக்கு வந்து வரலாம். அப்புறம் ஷைன் தீபக் வந்து கேட்டிருக்காங்க ஷார்ட்ஸ் வீடியோ வியூஸ் இன்க்ரீஸ் ட்ரிக்ஸ், அதே தான், அதாவது நீங்கள் என்டர்டைன்மெண்ட் கொடுக்கணும் இல்லைனா இன்ஃபர்மேஷன், ரெண்டில் எது கொடுத்தாலும் உங்களுக்கு நிறைய வியூஸ் வந்து வரும். குமார் பிரபா வந்து கேட்டிருக்காங்க ஷார்ட்ஸ் வீடியோ எப்படி அப்டேட் பண்ணணும்னு சொல்லுங்கள், சாங் யூஸ் பண்ணால் காப்பிரைட் வருமா? அப்டேட் எனக்கு கரெக்டாக புரியல என்ன சொல்கிறீங்கன்னு. அப்புறம் வந்து காப்பிரைட் வருமானு கேட்டிருக்கீங்க, சாங்ஸ் யூஸ் பண்ணால் காப்பிரைட் இருக்கக்கூடிய சாங்ஸ்னால் ப்ராப்ளம் வரும், ஆனால் வந்து ஷார்ட்ஸ் லைப்ரரியில் இருக்கக்கூடியது யூஸ் பண்ணலாம் அப்படின்னு யூடியூப் தரப்பில் சொல்கிறாங்க, பட் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து சொல்கிறாங்க அதுலேயும் காப்பிரைட் கிளைம் வருது அப்படின்னு, ஸோ பார்த்து பண்ணிக்கோங்க. ஃபிட்னஸ் மோட்டிவேஷன் வந்து கேட்டிருக்காங்க ஷார்ட்ஸ் மட்டும் போட்டால் சப்ஸ்கிரைபர் கூடுமான்னு, கட்டாயமாக கூடும். SSGT ஃபேமிலி வந்து கேட்டிருக்காங்க சீஸ் ஒரு சின்ன டவுட், ஷார்ட்ஸ் கண்டென்ட் எப்படி வைரல் பண்ணுறது, நம்ம சேனலில் நிறைய ஷார்ட்ஸ் போடணுமா, இது பொறுத்து சிஸ் வியூ வரும்னு. அதாவது மக்கள் பார்க்குறது இப்போ பார்த்தீங்கன்னா, நீங்கள் நம்ம வந்து ஒரு ஷார்ட்ஸ் போடும்போது ஃபஸ்ட்டில் வந்து அது யூடியூப் வந்து ஒரு எக்ஸ்பெரிமெண்டலாகவே நிறைய பேர்ட்ட கொண்டு காமிக்கும், அதில் எல்லாருமே உங்களோட வீடியோவை அந்த ஷார்ட்ஸை ஃபுல்லாக பார்த்தாங்கன்னா மறுபடியும் காமிச்சிட்டே இருக்கும். அதே வந்து நம்மளுடைய ஷார்ட்ஸை வந்து ஸ்கிப் பண்ணி பார்க்குறாங்க இல்லைன்னா அப்படியே வந்து விட்டுட்டு போகிறாங்க அப்படின்னா மறுபடியும் காமிக்காது, ஸோ வியூஸ் கம்மியாயிடும். இப்போதைக்கு வியூஸ் வரணும்னா நம்ம ஃபஸ்ட்டு சொன்னது தான் இன்ஃபர்மேஷன் அண்ட் என்டர்டைன்மெண்ட், இந்த ரெண்டும் கொடுத்தா மட்டும்தான் நமக்கு ஷார்ட்ஸில் நிறைய வியூஸ் வந்து வருது. அப்புறம் பிரகவி ஆல் இன் ஆல் கேட்டிருக்காங்க ஷார்ட்ஸில் எப்படி ஷார்ட் எடிட் பண்ணி ஃபுல் போடுறது, சரியாக புரியுது சிஸ்டர் என்ன கேட்குறீங்கன்னு. பார்த்திபன் பார்த்தி கேட்டிருக்காங்க மை வீடியோஸ் ஆர் நாட் வியூ கம்மிங் எக்ஸ்பிளைன் ப்ரீஃப்லின்னு கேட்டிருக்காங்க, வியூஸ் வரல அப்படின்னு சொல்கிறீங்கன்னு நினைக்கிறேன். வியூஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கோம், சேனல் க்ரோத் ரீட்ஸ் அப்படின்னு ஒரு பிளேலிஸ்ட் இருக்குது அதை செக் பண்ணி பார்த்துக்கோங்க. காட்வின் கிளாட்ஸன் அஃபிஷியல் கேட்டிருக்காங்க ஒய் சடன்லி வியூ ஸ்டாப் ஆன் ஷார்ட்ஸ் வீடியோ, அதாவது நான் முதல்ல சொன்னது தான், நம்மளோட வீடியோவை அவங்க ஸ்கிப் படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க இல்லை ஃபுல்லாக பார்க்கல அப்படின்னாலே ஸ்டாப் ஆயிரும் வியூஸ் எல்லாமே. அப்புறம் கவியரசன் தாட்ஸ் கேட்டிருக்காங்க ஷார்ட்ஸ் வீடியோ எனக்கு வியூ போகலை, அதே தான் நான் முதல்ல சொன்ன அதே தான். மெஹ்ரூன் இஷா வந்து கேட்டிருக்காங்க ஆல்ரெடி அப்லோட் பண்ண வீடியோவை ஷார்ட்ஸாக சேஞ்ச் பண்ணி போடலாமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஒன்ஸ் நீங்கள் அப்லோட் பண்ண வீடியோ திரும்ப போட்டிங்கன்னா யூஸ்டு ப்ராப்ளம் வர சான்ஸ் இருக்குது, ஸோ பார்த்து போட்டுக்கோங்க. அப்புறம் வந்து ஹவு டு கன்வெர்ட் நார்மல் இன்டு ஷார்ட்ஸ் கேட்டிருக்கீங்க, அதாவது நீங்கள் எடிட் பண்ணும்போது 9:16 வச்சு பண்ணிங்கன்னா ஷார்ட்ஸ் மாடலில் உங்களுக்கு வந்துடும், பிலோ 60 செகண்டாக இருக்கும்போது அது ஷார்ட்ஸாக வந்து அப்லோட் பண்ணிக்கலாம். ஷார்ட்ஸ் வீடியோ ப்ரீமியர் செட் பண்ண முடியலன்னு கேட்டிருக்காங்க, முடியாது, ப்ரீமியரில் போட்டிங்கன்னா நார்மல் வீடியோவாக போயிடும். ஷார்ட்ஸ் வீடியோக்கு தமிழ் இஸ் நெசசரின்னு கேட்டிருக்கீங்க, கம்பல்சரி கிடையாது, ஏன்னா நீங்கள் தமிழ் செட் பண்ணினாலுமே உங்களுக்கு ஷார்ட்ஸ் ஃபீடில் அது வந்து தெரியாது, அதே வந்து பார்த்தீங்கன்னா ப்ரௌஸ் ஃபீச்சரில் பார்க்கும்போது தமிழ் வந்து தெரியும். ஷார்ட்ஸ் வீடியோஸில் வாட்ஸ்அப் குரூப்லிக்கு ஷேர் பண்ணலாமா அப்படின்னு கேட்டிருக்கீங்க, பிஸ்னஸ் பர்பஸ் அப்படின்னு, அது எனக்கு சரியாக தெரியல, ஐம் நாட் ஷுர். அப்புறம் ஜிஜிஸ் டே புக் கேட்டிருக்காங்க ஷார்ட்ஸ் வீடியோவில் டீட்டெயில்டு வீடியோவோட லிங்கை வந்து போஸ்ட் பண்ணுறது சரியா, என்னோடய வீடியோ லிங்கை நான் யூஸ்வலாக போஸ்ட் பண்ணுவேன் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நான் என்ன நினைக்கிறேன்னா, நம்ம இந்த மாதிரி ஷார்ட்ஸில் லிங்க் கொடுத்தாலும் அதை கிளிக் பண்ணி பார்க்கும்போது அந்த வாட்ஸ்அப்ஸ் வந்து எடுக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன், ஸோ எடுக்கலைன்னா நமக்கு அதனால வேஸ்ட்டு தான் அது, நீங்கள் செக் பண்ணி பாருங்கள் உங்களுக்கு எடுக்காங்களான்னு. மற்றபடி அந்த மாதிரி லிங்க் கொடுக்கலாமா கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறத யூடியூப் எதுவுமே நமக்கு சொல்லலை இன்னும். பாருங்கள் அறியுங்கள் கேட்டிருக்காங்க, அக்கா நான் நிறைய ஷார்ட்ஸ் வீடியோ போட்டிருக்கேன் ஆனாலும் வியூஸ் வருவதில்லை அப்படின்னு கேட்டிருக்காங்க. நீங்கள் இன்ஃபர்மேஷன் அல்லது என்டர்டைன்மெண்ட் கேட்டகரியில் அந்த மாதிரி பண்ணி பாருங்கள், நிறைய வியூஸ் வந்து வரும். அஞ்சுமா ஃபுட் அண்ட் கார்டன் கேட்டிருக்காங்க ஷார்ட்ஸில் காப்பிரைட் கிளைம் வராமல் நமக்கு பிடிச்ச சாங்கை நம்மளை எப்படி போடுறதுன்னு. ஷார்ட்ஸ் லைப்ரரியில் இருக்கக்கூடியது போடலாம், பட் அதுலேயுமே சம்டைம்ஸ் நமக்கு வந்து கிளைம் வருது அப்படின்னு சொல்கிறாங்க, இல்லைனா நீங்கள் லைசன்ஸ் அந்த மாதிரி வாங்கி தான் யூஸ் பண்ணிக்கணும், ஆனால் ஒரு சில பேர் வந்து வேறு ஒரு சில ட்ரிக்ஸ் அந்த மாதிரி யூஸ் பண்ணி கூட பண்ணுறாங்க. அப்புறம் ராஜேஷ் உலகம் வித் மை குட்டிஸ் கேட்டிருக்காங்க ஷார்ட்ஸ் அதிகம் யூஸ் போக என்ன செய்யணும்னு, நான் முதல்ல சொல்லிட்டேன் ஷார்ட்ஸில் 15 செகண்ட் மட்டும்தான் சாங்ஸ் வருதுன்னு. ஆமாம் சிஸ்டர், 15 அல்லது 16 தான் வரும் டைரெக்டாக போடும்போது, ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சு போட்டதுன்னா அதுக்கு மேலே போட்டுக்கலாம். ஷார்ட்ஸ் டைம் ஆட் ஆகுமான்னு கேட்டிருக்கீங்க, வாட்ஸ்அப்ஸ் ஆட் ஆகும் சொல்லிட்டேன். அப்புறம் ஷார்ட்ஸில் எப்படி 60 செகண்ட் எல்லாம் சாங் வச்சு வீடியோ போடுறாங்க, ஃபஸ்ட்டே ரெடி பண்ணி வச்சு போடுறது தான். அதிகமாக வியூஸ் போக என்ன செய்யணும், உங்களோட அந்த ஷார்ட்ஸை நிறைய பேர் நிறைய நேரம் பார்த்தாங்கன்னா வியூஸ் வந்து ஆட்டோமேட்டிக்கலி போகும். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா ஷார்ட்ஸில் என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாதுன்னு, அதாவது பார்த்திங்கன்னா நார்மல் வீடியோக்கு இருக்கிறது மாதிரி தான், முடிஞ்ச வர காப்பிரைட் மெட்டீரியலில் நம்ம தவிர்த்துக்கலாம். அதே மாதிரி என்ன சொல்கிறது, வேறு சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்மில் இருக்கக்கூடிய லோகோ எல்லாம் இருக்குல்ல அதையும் நம்ம வந்து இதில் யூஸ் பண்ணக்கூடாது. அப்புறம் மை கார்டன் வாய்ஸ் தமிழ் கேட்டிருக்காங்க இஃப் ஐ கெட் அ போனஸ் ஃபார் ஷார்ட்ஸ் இன் மந்த் வில் ஐ கெட் த அமௌண்ட் எவ்ரி மந்த் அப்படின்னு கேட்டிருக்காங்க, ஆர் டஸ் இட் டிபெண்ட் ஆன் வியூஸ் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்படி கிடையாது, அதாவது இந்த மந்த் உங்களுக்கு ஷார்ட்ஸில் ஃபண்டு கிடச்சுன்னா நெக்ஸ்ட் மந்த் கிடைக்கணும் அப்படிங்கிறது கிடையாது, அதுக்கப்புறமா அவங்களுக்கு எவ்வளோ வியூஸ் போகுது அதை பொறுத்து தான் அடுத்த மந்த் கிடைக்கிறதும் கிடைக்காததும் அவங்க முடிவு பண்ணுவாங்க. அப்புறம் குப்பை சேனல் கேட்டிருக்காங்க ஆண்டி நான் இப்போதான் சேனல் ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்கேன், நீங்கள் வந்து யூடியூப் ரிலேட்டட் இல்லை சாரி ஷார்ட்ஸ் ரிலேட்டட் இல்லை வேறு மாதிரி குவஸ்டின் கேட்டிருக்கீங்க, நான் அந்த குவஸ்டினை விட்டுடுறேன். சகாய ராஜேஷ் சஜீவன் வந்து கேட்டிருக்காங்க சில ஷார்ட்ஸ் வீடியோக்கு வியூஸ் அதிகமாக வருது, சில வீடியோக்கு வீடியோ கம்மியாக வருது அப்படின்னு கேட்டிருக்காங்க. நான் முதல்ல சொன்னது தான், ஸ்கிப் படிக்காமல் அந்த வீடியோவை ஃபுல்லாக பார்க்குறாங்க ஃபஸ்ட்டு பார்க்குறவங்க இல்லைனா வீடியோவை போயிட்டே இருக்க வியூஸ், எப்போ ஸ்கிப் படிக்க ஆரம்பிக்கிறாங்களோ அப்போவே நம்மளோட வீடியோ வந்து வியூஸ் வந்து ஸ்டாப் ஆகிடும். வில்லேஜ் வித் சக்தி கேட்டிருக்காங்க ஷார்ட்ஸ் வீடியோ 15 நிமிடத்திற்கு அதிகமாக அப்லோட் ஆவதில்லை அப்படின்னு கேட்டிருக்காங்க.
அதாவது அதனால ஷார்ட்ஸ் வீடியோ டைம் எவ்வளோன்னு கேட்டிருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா இங்கே டைரெக்டாக அப்படி பண்ணுறதுனால தான் 15 செகண்ட் வந்து போட முடியும். இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சு போடுறதுனா 60 செகண்ட் வரை போட்டுக்கலாம். சுமி சுகி கிச்சன் வந்து கேட்டிருக்காங்க, ஷார்ட்ஸில் சாங்ஸ் யூஸ் பண்ணும்போது நம்ம ஷார்ட்ஸ் வீடியோலேருந்து வரைய சாங் வர்றது இல்லை. அதான் சிஸ்டர், டைரெக்ட்லி நம்ம டைரெக்டாக பண்ணும்போது வராது, நம்ம ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சு போடுறதுன்னா மட்டும்தான் போட முடியும். ஷார்ட்ஸ் கேன் ரிப்பீட்டட் 2 of my channel என்ன சொல்கிறீங்க, அதாவது 2 சேனலில் ஒரே வீடியோ போடலாமான்னு கேட்குறீங்களா? அப்படி போட்டிங்கன்னா ரீயூஸ்டு ப்ராப்ளம் வந்து வரலாம். வின்சன் மேக்ஸ் கேட்டிருக்காங்க, அக்கா ஷார்ட்ஸ்க்கு போனஸ் அமௌண்ட் வருதா இல்லையா, உங்களுக்கு வந்துச்சு அப்படின்னு கேட்டிருக்காங்க. எனக்கு வரல, பட் நம்ம சேனல் சப்ஸ்கிரைபருக்கே ஃபஸ்ட் டைமில் அவங்க ஷார்ட்ஸ் போனஸ் சொல்லும்போதே வந்துருச்சு. அவங்க எனக்கு அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் கூட எனக்கு அனுப்பி கொடுத்துருந்தாங்க, பட் நம்ம வந்து கொஞ்சம் நான் லேட்டாக அந்த மெயிலில் பார்த்ததுனால வீடியோ வந்து போடலை, பட் வந்திருக்கு. பெட்ஸ் அண்ட் பேர்ட்ஸ் லோகர் கேட்டிருக்காங்க, மேம் ஷார்ட்ஸ் போட்டால் ஒரு வீடியோ வியூஸ் போகுது ஆனால் ஒரு வீடியோ வியூஸ் போக மாட்டேது அப்படின்னு. ஆமாம், அது வந்து நம்ம ஆடியன்ஸ் ரிட்டன்ஷனை பொறுத்தது, நிறைய பேரை பார்த்தாங்கன்னா வியூஸ் போகும் இல்லைன்னா போகாது. ஸ்ரீநந்தினி ஆலய தகவல்கள் கேட்டிருக்காங்க, சிஸ்டர் ஷார்ட்ஸ் வீடியோவில் எப்படி நிறைய அமௌண்ட் வருதுன்னு, நிறைய வியூஸ் போனால் நிறைய அமௌண்ட் வந்து வரும். நியாஸ் உங்களுக்காக மை ஷார்ட் வீடியோ 600 வியூ போகுது, பட் சடன்லி வியூ ஸ்டாப் ஆகிடுச்சு, ப்ளீஸ் ரீசன் சொல்லுங்கன்னு. அதாவது எப்போ வந்து ஸ்கிப் பண்ணுறாங்க, எப்போ அந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்காம விடுறாங்களோ அதோட அந்த வியூஸ் வந்து ஸ்டாப் ஆயிடும் நமக்கு. மிஸ்டர் கே ட்ரீம் ஒர்க்ஸ் வந்து கேட்டிருக்காங்க, ஒரு நியூ சேனல் ஷார்ட்ஸ் போட்டால் ஏன் அது மட்டும் மில்லியன் வியூஸ் போகிறது இல்லை, ஷார்ட்ஸில் வியூஸ் போகிறதும் சப்ஸ்கிரைபர் கவுண்டும் லிங்க் இருக்கா அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. அப்படி இல்லை, நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய சேனல்ஸ் இப்போ புதுசாக வந்து ஷார்ட்ஸ் வந்து க்ரியேட் பண்ணாங்க, அவங்களுக்கெல்லாம் 0 subscriberலேருந்து தான் பண்ணாங்க, நிறைய வியூஸ் வந்து போக ஆரம்பிச்சிருக்கு. ஸோ நீங்களுமே இன்ஃபர்மேஷன் அல்லது என்டர்டைன்மெண்ட் வந்து கேட்டகரியில் ஒரு ஷார்ட்ஸ் சேனல் வந்து ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா கட்டாயமாக நிறைய வியூஸ் வந்து போகும், அதுக்கப்புறமா அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் வந்து கிடைக்கும். பட் ஸ்டார்டிங்கில் சப்ஸ்கிரைபர் இல்லாட்டாலும் நமக்கு பிரச்சனையே கிடையாது, நிறைய வியூஸ் வந்து போகும். அப்புறம் ஜெனனி ஆரி கிரியேஷன் வந்து கேட்டிருக்காங்க, ஷார்ட்ஸ் வீடியோக்கு 15 செகண்ட் தான் மியூசிக் வருது, ஈவன் வி செட் டியூரேஷன் 60 செகண்டாக இருந்தாலும் அது நம்ம முதல்ல சொன்னதான் சிஸ்டர், டைரெக்டாக பண்ணும்போது அவ்வளோதான் நமக்கு வந்து வரும். ஸோ நம்ம நிறைய ஆன்சர் வந்து இப்போ பார்த்துட்டோம், நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், நான் வந்து ஒரு குறிப்பிட்ட டைம் தான் சொன்னேன், பட் அதுக்கு மேலேயே நான் நிறைய கேள்விகளுக்கு பதில் சொல்லியிருக்கேன், கொஞ்சம் பேருக்கு சொல்லலை, சொல்லாதவங்க மன்னிச்சுக்கோங்க. நீங்கள் கேட்ட கொஸ்டினோட ஆன்சர் கூட இல்லை வந்திருக்கும் அப்படின்னு வந்து நினைக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கேன் நினைக்கிறேன், பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் பல வகையான யூடியூப் சம்மந்தப்பட்ட தகவல்களுக்கு நம்ம சேனல் ஷிஜி டெக் தமிழ் சேனலில் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங், நன்றி, வணக்கம்.